ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தோட 58வது நாள் கூட்டு பிரார்த்தனை. இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களோட வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் சாயி நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சாயி எங்கள் கூட இருங்க, எங்கள் எல்லாரையும் பார்த்துக்கோங்க சாயி. வாங்க இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இந்த பதிவை கேட்டுட்ருக்க நம்ம எல்லாரும் 8 பிரார்த்தனைகள் பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள், சொல்ல முடியாதவங்க கேளுங்க. மன ரீதியாக ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து இந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளலாம். 8 பிரார்த்தனைகள் ஸ்ரீ சாய்நாத சவண மஞ்சரியில் உள்ள 8 பிரார்த்தனைகள். சாய்நாதா, சாந்தமான மனமுடையவரை, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலை, உண்மையின் உறைவிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட துறவியே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கும் அப்பாற்பட்டவரை, அன்பின் இருப்பிடமே ஷிரடிநாதா, என்னை காப்பாற்றும் ஞான சூரியனே, ஞானத்தை அளிப்பவரே, எல்லாவித நல்ல செயல்களையும் செய்பவரே, பக்தர்களின் மனங்களில் ஒளிரும் பரமஹம்சரே, தங்களை சரணடைந்தவர்களை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவே நீங்கள், காக்கும் கடவுள் விஷ்ணுவே நீங்கள், 3 உலகங்களையும் கடைசியில் லயமடைய செய்யும் ருத்திரனும் நீங்களே, நீங்கள் இல்லாத இடமே இந்த பூமியிலேது, எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள், எங்கள் அனைவரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே, எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டுமென வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அலைகளாக வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராகுக. நீங்கள் பசு, நான் புதிதாக பிறந்த இளங்கன்று, நீங்கள் சந்திரன், நான் சந்திர காந்தக்கல், தங்கள் பாதங்கள் கங்கை நதி புண்ணியத்தை தருவதால் பணிவுடன் இந்த அடிமை உங்களுக்கு தலை வணங்குகிறது. உங்கள் கைகளை என் தலை மீது வைத்து ஆசி கூறுங்கள். கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும், நான் உங்கள் அடிமை. இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறேன். எனது பாவங்கள், துயரங்கள், ஏழ்மை யாவும் உடனடியாக விலகட்டும். அடுத்ததாக இப்போ நம்ம பொதுவான பிரார்த்தனை செய்ய போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். கருணை பெருங்கடலே, அடியேன் உங்களோட பெயரை இப்போ சொல்லிக்கோங்க. இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாய்நாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விளக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைத்தது இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திரு பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ, நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயம் உண்டாகட்டும், மங்களம். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம அற்புதமான நம்ம சாயோட ஒரு பொன்மொழியை கேட்கலாம்.
மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பொன்மொழி. இதை கேட்டு முடித்ததுக்கு அப்புறமா நம்ம 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லலாம். தியானமே ஞானம் அடைவதற்கான சிறந்த வழி. தியானத்தின் மூலம் ஒருவர் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உணர முடியும். தியானமே ஞானம் அடைவதற்கான சிறந்த வழி. தியானத்தின் மூலம் ஒருவர் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உணர முடியும். அதாவது இறைவனோட நாமத்தை மட்டும் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருக்கணும். அதான் தியானம், வேறு எதுவுமே கிடையாது. சரி, வாங்க இப்போ நம்ம 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். சொல்ல முடியாதவங்க முழுவதுமாக கேளுங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். இந்த பதிவில் நம்ம கேட்ட அந்த சாயோட பொன்மொழி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பொன்மொழி. அந்த ஞாபகத்தில் எப்போதுமே வச்சுக்கோங்க. தியானமே ஞானம் அடைவதற்கான சிறந்த வழி. உண்மையான அறிவை பெறணும் அப்படின்னா தியானம் தான். நமக்கு ஒரு நல்ல பாதை, எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமையணும். தியானம் பண்ணணும், சாண்டிங். அதான் இப்போ நம்ம பண்ணோம்ல 108 முறை ஓம் சாய்ராம், அதான் சாண்டிங்.
அதுதான் தியானம். இறைவனோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருக்கணும். அதான் தியானம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அதான் செய்ய போகிறோம். அடுத்த 10 நிமிஷம் அமைதியாக தியான நிலையில் இருங்க. எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் பார்த்துக்குவார். உங்களுக்கான வழியை அவர் காமிப்பார், பாதையை காமிப்பார், வழித்துணையாக வருவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.